ஓகே கைஸ், இன்னைக்கு ராணி சாப்டர் 2 கேம் பிளே போட் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். இதான் நான் ஃபஸ்ட் டைம் வாய்ஸ் கொடுத்து போடுற வீடியோ. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கேம்குள்ளே போகலாம். டே 1 ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி அந்த மொட்டை சொட்டை தலையில் 2 புல்லட்டை இறக்குறேங்க. ஓகே ஓகே, எந்திரா கைப்புள்ள போவோம். இப்போ அவங்க வந்து என்ன அடிச்சிடவா போகிறாங்க? எதுவும் இல்லை. ஓகே, சில டைம் க்ரோபார் கிடைக்குங்க. அதெல்லாம் எவ்வளோ பெரிய பொக்கிஷம். கிழவனும் கிளவி இல்லை, எங்களுக்கு பயமே இல்லைங்க. நாங்கள்லாம் சிங்கத்தோட இதே எடுக்கணும் இல்லைங்க, பயப்புள்ள. அது சும்மா இருமல். சைடு கிளவி இருக்கா, மேலே போய் பார்ப்போம். கிழட்டு கிளவா சொட்டத்தை மொட்டை வாய் வேறு ரொம்ப ஜாம் ஆகுது. மொட்டைத்தலையா? ஓகே, நம்ம போய் இங்கே ஒளிஞ்சிருப்போம் கிளவி பாட்டா. ஓகே, மேலே எந்திரிச்சு பார்ப்போம். கிழட்டு கிளவியே இருக்கிறாயா? கிளவி இல்லை. இதில் எதுவும் இல்லை. இதில் ஹெலிகாப்டர் கிளவியோட பார்த்துச்சுங்க. ஓடு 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 ஓடு. தாழ்வான பகுதியை நோக்கி ஓடுங்க. தாழ்வான பகுதிக்கு வந்தாச்சு. ஓகே, கிளவி பார்த்துருச்சா? இந்த கிளவிக்கு கண்ணும் குருடு போல இருக்கே. ஓகே, கிளவி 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 இருக்கியா? கிளவி இல்லைன்னு நினைக்கிறேன். அங்கே அந்த சைல்டு வேற குறுகுறுன்னு கிளட்டு கிளவா போடுறா. ஃபஸ்ட்டு போடா, கடுப்பு ஏற்றாதீங்கடா, வெளியில் போடுங்கடா. இந்த ஓட்ட வழியை பார்ப்போம். போயிட்டுருக்கான் டக்குன்னு போடா. போயிட்டாங்க. இப்போ போவோம் வாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ரொம்ப கடுப்பு ஏற்றுறீங்கடா. உங்கள் 2 பேர் மண்டையில் ஓட்டையை விழுக வைக்கலண்ணா. என் பேர் லெனின் இல்லைடா. ஓகே ஓகே, ஓட்ட வழியாக பார்ப்போமா? போதுங்க போதும். சைல்டு ஆக்டோபஸ் சாப்பிட்ற மாதிரி போகுது. சாப்பிட்டுச்சுன்னா சந்தோஷங்க. இப்போ கிளவி பார்க்க தேவையில்லை. நம்ம அடுக்கு கிழவன் அடித்து போட்டு ஜாலி பண்ணலாம். கிளவி இங்கே பார்த்தது போதும், ஃபஸ்ட்டு நீ கிளம்பு. என்ன பாருங்க, மறுபடியும் ஆக்டோபஸ்ட்டு நீட்டுத காலை சாப்பிட்டு முழுங்கிட்டு போ ஆக்டோபஸ். இந்த கேம் ஏற்றி விளாட்னாலும் விளாடுங்க. பட் ஸ்டார்டிங் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். போக போக அந்த கிளவி மண்டையில் எப்படி சொல்கிறதுன்னு பழப்பீங்க. இந்த கேம் ப்ளே ஸ்டோரில் 2GB RAM கூட சப்போர்ட் ஆகும். வெறும் 100 MBக்குள்ளே தான் இருக்கும். அடுத்து என்ன கேம் பண்ணலான்னு சொல்லுங்கள், முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். போவோம். இதை திறந்து விட்டு போவோம். திடீர்னு வெப்பனுக்கு கிடச்சிருச்சுன்னா வந்து அதை திறந்துட்டு இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இதில் டோர் லாக் இருக்கிறது. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போமா? இது வேறு ஆட்டி விட்டனா, திடீர்னு கீழே வந்துட போகுது. இதில் வந்து ஸ்பார்க் பிளக் இருக்குங்க. ஓகே, ஐயோ எதையா தள்ளி விட்டங்க. வாங்க ஓடு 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 ஓடு. இங்கே எதுவும் இல்லை. இங்கே போட் ஸ்டீரிங் ரொம்ப ரேராக கிடைக்கும். இந்த தடவை ரேராக கிடச்சிருக்கான்னு பார்த்தேன். இல்லை, யாராவது இருக்காங்களா? ஓகே, யாரும் இல்லைங்க. அடே இருக்கீங்களா இல்லையாடா? ஏதாவது சொல்லுங்கடா. நல்ல வேலை மேலே போலங்க, நல்லதா போச்சு. கிளவி போடுற கீழே போடுறோம். இன்சைடு வந்து இன்சைடு போகுது. கிளவிக்கு மூளையே இல்லைங்க. மூளையை தனியாக கழட்டி மேலே ஒரு சேஃபில் வச்சுருக்கும் போல இருக்கு. கிளம்புடி கிளவி. எனக்கு ஒரு
வெப்பன் மட்டும் கிடைக்க மாட்டேங்குது. போட்டு தள்ளிட்டு அசால்ட்டாக போகலாம். போயிட்டுருக்கு. போதா? போயிடுச்சுங்க. போகலாம். என்ன பண்ணிட போகுதுங்க. இந்த தடவை ஒரு தடவை கூட சாதாரண போட்டு எஸ்கேப் பண்ணுங்க. இது ஈஸி மோடு தான், ஏன்னா நமக்கு ஈஸியாக ஒழுங்காக வராது. ஓகே, இது தட்டி விட்டுட்டு 2 பேரும் கீழே வர வச்சுட்டு நம்ம ஓடிடலாங்க. என் பிளான் எப்படி? ஏன்னா அந்த அந்த பூ ஜாடி அது நம்ம கிழவனுக்கு ரொம்ப பிடிக்கும். போயிடுச்சுங்களா? அப்படியே கிளவி போயிட்டியா? போயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். மேலே போகலாம். யாரும் இல்லைங்க. இதுக்குள்ளே போகலாம். இதுக்குள்ளே அந்த ஃபஸ்ட்டு கதவை சாத்திக்கு போங்க. பின்னாடி வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துட போகிறாங்க. ஏன்னா இந்த கிழவியை ரொம்ப நம்பவே கூடாதுங்க. இங்கே கெஸ்ஸோலின் இருக்குங்க. ஏன்னா அந்த கிழவன் தாங்க கலவரத்தை உண்டாக்கி கிராணி இங்கே தான் இருக்கான்னு சொல்லுவான். அவனை முதல்ல போட்டு தள்ளுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இங்கே கீழே போட்டு அவங்கள வர வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தைரியமாக போய்க்கலாம். கிளவி வந்துருச்சு. போடி கிளவி போ. போயிடுச்சு. திருப்பி வந்துடுறப்போ கிளம்ப வரேன் பாருங்க. ஏண்டாடே ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வெளியில் வந்திருப்பாங்க. அந்த கிளவி வேறு அஞ்சைடு போயிடுச்சு. இந்த அஞ்சைடு போகுது. இப்போ தான் இந்த சைடு போயிடுச்சுன்னு சொன்னால் அதுக்குள்ளே அஞ்சைடு போகுதுங்க. அஞ்சைடு போனால் நமக்கு ரொம்ப டேஞ்சர். அதனால் ஏன்னா நம்மளே அங்கே தான் போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு இதை போட்டு வர வச்சு அதுக்கப்புறம் அந்த கிளவி இந்த சைடு போனதுக்கப்புறம் நம்ம அந்த சைடு போகலாம். கிளவே நீ இந்த சைடு போ, நான் அந்த சைடு போகிறேன். எந்த வம்பு தும்புக்கும் நான் வரல, நீ அதே மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. ஓகே, ஃபஸ்ட்டு கெஸ்ஸோலியில் தூக்கி போட்டு வர வைப்போம். வந்துருச்சுங்க. சுற்றி முற்றி பார்க்கும். தான் நானே இருக்கேன், அது கூட பார்க்க முடியல. கிளவிக்கு கண்ணு குருடுங்க, காது மட்டும்தான் கேட்கும் போல இருக்கு. ஓகே, போயிடுச்சா? எஸ்ங்க, இந்த சைடு போகுது. நம்ம பிளான் சக்ஸஸ். ஓகே, இந்த இதுக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். அப்படி வெப்பன் கீங்க சொட்ட தலையில் ஒரு குழியை இறக்கிறபடி தான். ஓகே, இந்த சைடு எதாவது இருக்கா? எல்லாம் ஹெலிகாப்டர் எஸ்கேப்புக்காக இருக்குங்க. இது வரைக்கும் 2 பொருள் தான் நினைக்கிறேன். 2 1 அதான் கிடச்சிருக்கு நமக்கு போட் எஸ்கேப்புக்கு. நினைக்கிறேன் நான் அவ்வளோ 2 1ன்னு. ஆனால் ஹெலிகாப்டர் எஸ்கேப்புக்கு 2 பொருள் கிடச்சிருச்சுங்க. இதை ஃபஸ்ட்டு தூக்கி போட்டு கிளவி அந்த சைடு போனதுக்கப்புறம் நம்ம இந்த சைடு போகலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு போய் அந்த வெப்பன் கீ எடுத்துடுவோம். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே திறப்போம். ஏன்னா கிழமை பார்த்துருவோம். ஏன்னா கிழமை இந்த சைடு தான் கேமரா ரூமுக்கு போவான், செக்யூரிட்டி ரூம். ஆமாம், ஒரு பெரிய வீட்டோட செக்யூரிட்டி. ஆமாண்டா, நீங்கள செக்யூரிட்டி கூட லாய்க்கு இல்லாதவன்டா. கிழவனை பேசணுன்னு கிளவி வந்துருச்சுங்க. கிளவி இதுக்குள்ளே போய் ஒழிஞ்சிடலாம். கிளவி வேறு பார்த்துருச்சுங்க. ஒரு நாள் கூட வீணடிக்காமல் விளாட்லாம் பார்த்தேன். பார்த்துருச்சுங்க. அது கொஞ்சம் லேட்டாகும்னு நினைக்கிறேன். பார்த்துருச்சா பார்க்கலையா? பார்க்கல. நல்ல வேலை கிளவ வராங்க. கிளவி முன்னாடியே போகிறான். முந்தானையை பிடிச்சிட்டே திரிவான் போல இருக்கு. பொண்டாட்டி முந்தானையை பிடிச்சிட்டே திரியிறாங்க. எந்த புருஷனுக்கும் வேறு வேலையே இல்லையாடா. ஒட்டி உரசி கொஞ்சம் குழாவி போகிறாங்க பாரு. ஓகே, ஃபஸ்ட்டு கீழே இவங்க இந்த சைடு போயிட்டாங்க. நம்ம கீழே இது வழியாக இந்த ஓட்ட வழியாக போயிடலாம். ஃபஸ்ட்டு இதை திறந்து வச்சுப்போம். ஏன்னா அவசரத்துக்கு டக்குன்னு வரக்கு இதான் உதவியாக இருக்கும். இது போகலாம், இருக்குன்னு போயிடலாம். இந்த வெப்பனை கீழே போடும்போது வேறு சத்தம் கேட்கும். அதுக்குள்ளே டக்குன்னு எடுத்துடலாம். ஓகே, டக்குன்னு எடுத்து வெளியில் போயிடலாம் டக்குன்னு. போகலாம். ஐயோ, நமக்கு சங்கு ஊதி இருப்பாங்க. நல்ல விஷயந்தான். ஜஸ்ட்டு மிஸ்ஸு 100 இடையில தப்பிச்சிட்டாங்க.
நல்ல கடவுளுக்கு தான் ப்ரே பண்ணணும். பட் கடவுளால் தானே இங்கே வந்து மாட்டிக்கிட்டோம். ஓகே, கதவை திறடா. இதான் அந்த கிழமை வேலைத்தனம் பண்ணுற ரூம். ஓகே, சேஃப் கீயில் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இது கட்டிங் பிளேட் இருக்குது. இதில் போட் கீ கிடச்சிருச்சுங்க. போட் கீ இருக்குது. இங்கே ஏதாவது இருக்கா? மொத்தம் 3 பொருள். ஆமாம், கெசோலின்னு ஒன்று இருக்குது. 3 பொருள் கிடச்சிருச்சு. இன்னும் 2 பொருள் வேணும். ஒன்று பேட்லாக், இன்னொன்று அந்த ஸ்டீரிங் வீல். வீல் வேலுங்கிறேன். சேஃப் கீ திறந்துட்டு அதில் டோர் ஹேண்டில் தான் இருக்குது. அது நமக்கு போட் எஸ்கேப்புக்கு சுத்தமாக தேவையில்லாத ஒரு பொருள். கன் எடுத்து வச்சுப்போம். அவங்க வந்திருப்பாங்க நேரம். லோட் பண்ணணும். லோடு மேலே போய் பண்ணிக்கலாம். மேலே இருக்குன்னு நினைக்கிறேன் புல்லட். நாங்கள்லாம் அப்போவே பெரிய மியூசிக் பிளேயர். அப்படி மியூசிக் நல்லா இருக்கா? ஓகே, மேலே போவோம். மேலே எனக்கு தெரிஞ்சு ஸ்டீரிங் வீல் இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்குங்க. நான் அந்த சங்கிலி அதுக்குள்ளே இருக்குன்னு நினச்சேன். பட் இங்கேயே இருக்குது. இதில் திறந்து பார்ப்போம். ஏதாவது இருக்கும். என்னங்க எல்லாம் ஹெலிகாப்டர் எஸ்கேப்புக்கு கிடைக்கும். சரி, புல்லட்டை போட்டு ஃபஸ்ட்டு இதை திறப்போம். இது போட்டாச்சு. இதில் கொஞ்சம் நைஸாகவே போகலாம். இது கிளவி வரா. கிளவியை ஒரே போட்டு அடுத்து வச்சிடலாம். அடுத்து கிளவி என் பொண்டாட்டி அவன்டா அடுத்ததே அப்படின்னு வருவான் பாருங்க. இதை வந்துட்டா பாருங்க. போடு. இந்த கன்னை தூக்கி போட்டுட்டு வேறு வேலையை பார்ப்போம். இங்கே ஏதாவது இருக்கா? புல்லட்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். புல்லட் ஒன்று தான் வேறு இருக்குது. எது எங்கே பார்த்தேன்னு வேறு மறந்துடுச்சு. போட்கே மேலே பார்த்தோம். ஓகே, இங்கே எதுவும் இல்லை. அது இங்கே இருந்தது. ஸ்பார்க் பிளக் போட்டேன். ஓகே, அடுத்து இங்கே ஏதாவது இருக்கா? இங்கே என்னமோ நகர்ற மாதிரியே இருந்துச்சு. அடுத்து இங்கே தான் போட்கி இருந்துச்சு. கட்டிங் பிளேடை எடுத்து சங்கிலி கருப்பாக வந்து விழுகிறான். பார்த்துக்கலாம். ஸ்லெண்டரனா புருஷனா உன்னை இங்கே போட்டு அடைச்சி வச்சுருக்காங்களா? உன் பிள்ளையும் ஒரு கேமில் போட்டு தள்ளுவேண்டா. இந்த மேட்ச்லேயே கூட இருக்கலாம். பட் எல்லா பொருளும் கிடச்சிருச்சு. அதனால் தேவையில்லை. பேலாக்கே அதுக்குள்ளே இருந்துருச்சு. இப்போ எல்லா பொருளும் இருக்குது. எஸ்கேப் ஆகிற வழி தான். இந்த கேமில் கிராணியோட பிள்ளையத்தோட கிராணியோட குடும்பத்தையே காமிச்சிருக்காங்க. ஓகே, கிளவி இருக்கா? இல்லைங்க, போகலாம். ஓகே, போயிடலாம். கிளவி வந்துருந்தான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு புல்லட்டெல்லாம் ரீலோட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே 2 புல்லட் இருக்கும். ஓகே, கிளவி வருது. அடுத்து கிழவனுக்கு. கிழவா வாடா டே. சாகு சத்தப்பாயில சாகு. எல்லா பொருளையும் தூக்கி அந்த பாத்ரூமில் தூக்கி போட்டுடலாம். இந்த கிழவன் தாங்க இந்த ஓட்டையை உருவாக்கி வச்சுருப்பான். கிழவி குளிக்கும் போது அப்படியே உள்ளே போய் பண்ணலாம். ஐயோ, உள்ளே போய் கிளவி கிராடி சர்ப்ரைஸ் அப்படின்ட்டுருவான். எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாம். ஏன்னா இந்த கிழவை நமக்காகலாம் ஷார்ட்கட்டில் உருவாக்கி வைக்கிற நல்ல ஞானம் படைச்சவன் இல்லை. போட் ஸ்டீரிங் எல்லாம் எடுத்து போட்டுடலாம். இது கொஞ்சம் லெட்டியாக இருக்கும். அதை கட் பண்ணி அங்கேயும் கட் பண்ணி போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 21 நிமிஷம் வீடியோவை 18 நிமிஷத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். அது பெரிய சாதனையெல்லாம் இல்லை. இருந்தாலும் என்னோடய ஃபஸ்ட்டு எடிட்டிங் வீடியோவே இதாங்க. அது நம்பக்கத்தக்க ஒரு விஷயம். ஓகே, வேறு ஏதாவது இருக்குதா? போட்டு கீ எல்லாத்தையும் தூக்கி இதை இப்படியே போய் போட்டுடலாம். கிளம்பி வந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடுறக்குள்ளே வந்துடுவாங்க. கிளம்பி தூக்கி போட்டுருவோம். இந்த ரெஞ்சு கடைசி வரைக்கும் தேவையே படலைங்க. சும்மா தான் கிடக்குது. எதுக்கு தூக்கி போட்டோன்னு கூட தெரில. கெசோலினை போடுறா. எஸ்கேப் ஆக போகிற இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஓகே, புல்லட்டு ரீலோடு. ஒரு புல்லட்டு போட்டாச்சு. இன்னொரு புல்லட் வேறு வேணுமே.
கீழே இருக்கிற இந்த சேஃப்டி ரூமில் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே 2 புல்லட் இருக்குது, ஒரு புல்லட் எடுத்துப்போம். அப்படியே 3 புல்லட் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா 2 புல்லட்டு 2 பேரும் சாகடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு இன்னொரு புல்லட்டு சொட்டை கிழவியோட சொட்டையில் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கலாம். அதை அந்த கேம் டெவலப்பர்ஸே யோசிக்கலை. ஏன் யாருமே யோசிக்கலை. கிளவியை போட்டு தெளியாச்சு. ஒரு ஈசானி மூலங்க எனக்கு. கிளம்பு வருவானே, கிளவியை என் பொண்டாட்டியை போட்டு தெளியானே. வரானா பார்ப்போம். வரியாடா கிளவா, கிளட்டு நாயை டக்குன்னு வரான் பாருங்க. சூடு வட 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 போனா ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. சரி அவன் போயிட்டான் போ. ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. புல்லட் அவன் மேலே தான் அடித்தான். நீங்கள் கூட ரீவைண்ட் பண்ணி கூட பாருங்கள். சத்தியமாக அவன் தான் அடித்தான். அவன் மேலே தான் அடித்தேன். பட் அவன் மேலே படலைங்க. என்ன கிளிச்சா என்ன பக்கா என்னன்னு தெரில. சரிங்க, இன்னொரு தடவை சொல்லிடுறேன். லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இதான் நான் கிரானியில் 2வது டைம் எஸ்கேப் பண்ணுறேன். ரெண்டாவது டைமும் போட் எஸ்கேப் தான் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைமும் போட் எஸ்கேப் தான் பண்ணேன். புல்லட் எடுத்துப்போம். ஏன்னா கிழவன் இருப்பான், அவனை போட்டுத்தான். கிழவன் கேமரா பார்த்துட்ருக்காங்க. இல்லையே இங்கே இருக்காங்க. ஆனால் இங்கே ரெட் கலரில் இருந்துச்சே. போட் ஸ்டீரிங் அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் போய் ஃபிட் பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஃபஸ்ட்டு கெசோலினையும் பேட்லாக்கையும் போய் போட்டுடலாம். ஏன்னா அது கொஞ்சம் சத்தம் ஒரு கிளவி வந்துடும் கீழே. ஃபஸ்ட்டு பேட்லாக்கையும் கெசோலினையும் போய் போட்டு இந்த பேட்லாக் போட்டாச்சு. இதை ஆன் பண்ணி விட்டுறலாம். பேட்லாக்கையும் போட்டாச்சு. அப்புறம் கெசோலின் போட்டாச்சு. ஊத்துற இது ஊத்துற டக்குன்னு எடுத்து ஒரே கவுத்துவானா. இவ்வளோ லேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஊற்றியாச்சு. அடுத்து கிளவி இருக்காங்களா இல்லைங்க. அப்படியே போய் இந்த ஸ்பார்க் ப்ளக் எடுத்து போட்டுடலாம். ஓகே போட்டாச்சு. போட் ஸ்டீரிங் போட்டாச்சு. அடுத்து ஸ்பார்க் ப்ளக் போட்டாச்சு. இந்த போட் கீ தாங்க போட்டால் போதும். அவ்வளோதாங்க. வீட்டை விட்டு எஸ்கேப். அதுவும் ஒரு தடவை கூட சாகலை. ஓகே அப்படியே உட்காந்து எடுப்போம். ஏன்னா சத்தம் வேற போட்டேன். எர்ரா ஒரு தடவை கூட சாகலைன்னு இப்போ தான்டா சொன்னேன். அதுக்குள்ளே இந்த கிளவி இன்னும் ஒரு தடவை அடிக்கணும்னு ஆசையாக இருக்குது. பட் ஒரு பொருள் தான் போடணுமே. அது போட்டு போயிடுவோம். எதுக்கு வம்பு. இன்னொரு தடவை செத்தனா அது ரொம்ப அவமானமாக போயிடும் நமக்கு. அதனால் ஃபஸ்ட்டு போய் அந்த போட்டுக்கு எடுத்து டக்குன்னு போய் எஸ்கேப் பண்ணிடலாம். அவ்வளோதான் கைஸ், முடிய போகுது வீடியோ. போட் எஸ்கேப் வெற்றிகரமாக பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கிளவி பார்த்து அவமானப்படுவாங்க. ஓகேங்க, தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே.